அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். குறள் 96. நற்சிந்தனையும் இன்சொல்லும் ஊக்கமும் ஆக்கமும் தரும். அனைவருக்கும் நன்மை பயக்கக்கூடிய நல்ல சொற்களை நன்கு ஆய்ந்து இனிய சொற்களால் சொன்னால் உள்ளத்தில் தேங்கி கிடக்கும் தீய எண்ணங்கள் அழியும், அறச்சிந்தனைகள் பெருகும். அதாவது நல்லவற்றையே சிந்தித்து அவற்றை இனிய சொற்களால் வெளிப்படுத்தினால் நம் உள்ளத்தில் எழக்கூடிய தீய சிந்தனைகள் அகன்று உற்சாகம் தரக்கூடிய ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் அதிகரிக்கும். நற்சிந்தனைகளும் இன்சொல்லும் உற்சாகம் ஊட்டி உச்சத்தில் பறக்கச் செய்யும்.